எல்லாருக்கும் வணக்கம். திஸ் இஸ் ஐஸ்வர்யா ஃப்ரம் ஆல்ஃபா கோச்சிங் சென்டர். நம்ம இன்றைக்கி ஒரு ஃபேக்ட்ஸ் பற்றி பார்த்துக்கோம். நீங்கள் இமேஜ் வச்சே நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வாட்டர் அதில் ஒரு சின்ன ஒரு ஃபேக்ட் தான் பார்க்க போகிறோம். வாட்டர் அப்படின்றது என்னென்னா, நம்மள்கிட்ட ரொம்ப H2O தண்ணி இல்லாமல் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அண்ட் மேக்ஸிமம் ஆஃப் த நம்ம உடம்புல இருக்கிறது தண்ணி தான், நம்ம பூமியில் இருக்கிறது தண்ணி தான். ஆனால் அதோட இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்ட்ஸ் நமக்கு இது ஒரு விஷயம் நமக்கு தெரியாது. எதனால் அப்படின்னா 0 டிகிரி செல்சியஸ்லேருந்து 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வாட்டரை ஹீட் பண்ணுறப்ப அந்த வாட்டர் ஷ்ரிங்க் ஆகுமா. ஷ்ரிங்க் மீன்ஸ் சுருங்குமா. எதனால் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களா? பிகாஸ் மோஸ்ட் ஆஃப் த சப்ஸ்டன்சஸ் எக்ஸ்பேண்ட் when heated but contracts between 0 degree Celsius to 4 degree Celsius of water. Because எதனால் அப்படின்னா அதோடைய ஹைட்ரஜன் பாண்டோட அரேஞ்ச்மெண்ட், அதோட யூனிக் அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் ஹைட்ரஜன் பாண்டை பொறுத்தனால இது ஷ்ரிங்க் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதோட விளைவை ஏற்படுத்துது அப்படின்னா, இதனால தான் என்னென்னா நமக்கு ஐஸ் எல்லாமே என்ன செய்யுது, வாட்டரில் மிதக்குது. ஓகேவா? ஸோ இதோட எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் பார்க்கலாம். அப்படின்னா ஃபஸ்ட் என்னதுன்னா, நார்மல் பிஹேவியருக்கும் வாட்டர் அனாமலை பிஹேவியருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் த லிக்யூட்ஸ் எல்லாமே என்னவாகுமா, ஹீட்டில் தெர்மல் எக்ஸ்பென்ஷன் ஆகும். ஆனால் வாட்டர் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக பிஹேவ் பண்ணுது. எந்த டிகிரி செல்சியஸ்லேருந்து, 0 டிகிரி செல்சியஸ்லேருந்து 0 டிகிரி செல்சியஸ் டு 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த பிஹேவியர் நடக்குது. இது எது மூலமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மாலிகுலர் மேஜிக் மூலமான. அந்த மாலிகுலர் மேஜிக் எதை டிபெண்ட் பண்ணி இருக்குது அப்படின்னா, ஹைட்ரஜன் பாண்டிங்கை டிபெண்ட் பண்ணியிருக்கு. Because of that, below 4 degrees Celsius, water molecules form a special hexagonal structure due to the hydrogen bonding. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, these structures take up more space than liquid water molecules. At 4 degrees Celsius, this structure collapses and molecules pack tightly. இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஏற்படுது. அதோட டென்சிட்டி டான்சஸ் என்ன ஆகுது அப்படின்னா, 0 டிகிரி செல்சியஸில் ஐஸ் ஆகும். அதோட டென்சிட்டி என்னென்னா 0.917 அண்ட் 4 டிகிரி செல்சியஸில் வாட்டர் ஆகும். அதோட டென்சிட்டி 1.00. தென் 100 டிகிரி செல்சியஸில் ஸ்டீம் பிஹேவியர் ஆகும். அதோட டென்சிட்டி 0.006லும் பிஹேவ் ஆகுது. ஸோ இது மூலமாக என்னென்னா, அந்த ரியல் வேர்ல்ட் ஃபேக்ட்ஸ் அப்படின்றது என்ன நடக்குது அப்படின்னா, ஐஸ் என்னென்னா ஃபார்ம்ஸ் ப்ரொடெக்டிவ் லேயரான வாட்டர் பாடிஸ் மூலமாக அதில் ப்ரொடெக்டிவ் லேயராக ஃபார்ம் ஆகுது. இது மூலமாக லேக்ஸ் அண்ட் ரிவர்ஸில் இருக்கக்கூடிய அக்வாட்டிக் ஆர்கானிசம்ஸை சர்வே பண்ண அலோவ் பண்ணுது வின்டர் டைம்லையும். அண்ட் இது என்ன கம்ப்ளீட்டாக ஃப்ரீஸ் ஆகிறத டிபெண்ட் பண்ணி தடுக்குது. நம்மளே ஒரு வாட்டரில் ஒரு கிளாஸில் தண்ணியை ஃபில் பண்ணி அதை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சாலுமே ஃபஸ்ட்டு டாப் மோஸ்ட் லேயர் தான் ஃப்ரீஸ் ஆகும். அடியில் என்னென்னா லிக்யூட் கண்டென்ட் தான் இருக்கும். ஸோ இது என்னென்னா, இந்த அக்வாட்டிக் ரீஜனில் நம்ம இப்படி கன்வெர்ட் பண்ணி பார்க்குறப்ப இட் கேன் ஏபிள் டு ப்ரிவென்ட் சம் அக்வாட்டிக் லிவிங் ஆர்கானிசம்ஸ் ஃபார் த சர்வைவல் ஃபிட்னஸ்க்காக இது ஹெல்ப் ஆகுது. So which is the most important fact based on the water molecules, based on its arrangement, based on the unique arrangements of hydrogen bonding. ஸோ இதுதான் என்னென்னா, ரொம்ப யூனிக் அந்த ஹைட்ரஜன் பாண்டிங் மூலமாக தான் 0 டிகிரி செல்சியஸ்லேருந்து 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அது என்னவாகுது, வாட்டர் ஷ்ரிங்க் ஆகுது. பிகாஸ் எல்லா சப்ஸ்டன்சஸும் என்னவாகும், தெர்மல் எக்ஸ்பென்ஷன் மூலமாக எக்ஸ்பேண்ட் தான் ஆகும். பட் வாட்டர் இஸ் த ஒன்லி யூனிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் விச் கெட் ஷ்ரிங்க்ஸ் டியூ டு த ஹெக்ஸகனல் அண்ட் யூனிக் பிஹேவியர் ஆஃப் ஹைட்ரஜன் பாண்டிங். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம வாட்டரை என்ன பண்ணலாம், சேவ் பண்ணி நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு யூஸ் பண்ணலாம், ப்ரெசன்ட் ஜென்ரேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ ப்ளீஸ் ஸ்டே டியூன். தேங்க்யூ ஸோ மச்.